நுட்பம் கவிதை மின்னுதலுக்காக சுபி. கவிதை எண் 1. மலர்களின் சுகந்தத்தில் திளைத்திருந்தவளை அத்துவான காட்டின் காரிருளில் யாருமற்ற தனிமையில் தள்ளிவிட்ட பிறகுதான் மின்மினி பூச்சிகள் தென்படுகிறதாவென துளாவ கொடும் பசி கொண்ட இறைதேடு மிருகத்தின் முன் நிற்கையில் இருத்தலுக்கும் பிழைத்தலுக்குமான என் தீவிரம் துவங்கியது. ஓல அடங்கியதாய் அவை நம்பிய வேளை என்னுள் நிரம்பிய தீஜுவாலை மட்டும் கவனமாய் யாருமறியாமல் கனன்றபடி இருக்க, ஒளி மீதான என் காதலை கண்டுணர வைத்த மின்மினி காணவியலா அத்துவான காட்டிற்கும் கொடும் பசி கொண்ட மிருகத்திற்கும் பெருநன்றி. கவிதை எண் 2. எனது அதிகமான புரிதலடி நீ என்ற போதெல்லாம் அச்சத்தியங்களை சிறு பிள்ளைத்தன குறும்போடு உடைத்தபடியே இருந்தேன். உனது அன்பு தோயும் சொற்களின் வேகம் குறைந்திருந்தன. லவ் யூ என்ற கூறியது கூறலை தவிர்க்கத் தொடங்கியிருந்தாய். கொஞ்சல் மொழி கொள்கைகளுக்கு விளக்கு அளித்திருந்தாய். அகங்காரம் நினைத்தபடி மோதும் உரையாடல்களுக்குள் பிறந்த வரிகளுக்கு புது அர்த்தங்கள் தேடத் தொடங்கினோம். உச்சி வெயில் சூட்டுச் சொற்களோடு துள்ளியபடியே நெடும்பாலையில் நடந்தோம். ஈரம் பதிந்தபடி திரண்ட முத்தங்கள் காய்ந்த சருகுகளாயின. நம் சுயங்களின் பெருவெடிப்பு பற்றிய அச்சம் மௌனத்தின் பாதை நோக்கி நகரச் செய்தது. ஆகாயத்திற்கும் பூமிக்குமான தொலைவை அடைந்தபடி பகிர்தல்கள் தோள் சுருங்கி ஒற்றை வார்த்தையென மாறின. இப்போதும் நீயும் நானும் காதலித்து கொண்டுதான் இருக்கிறோம். நம்மை மெல்ல மெல்ல புரிந்திருக்க பழக்கப்படுத்தி கொண்டோமா, பிரிந்திருக்க பழக்கப்படுத்தி கொண்டோமா அன்பே? கவிதை எண் 3. அரசமர இலையை வைத்து பீப்பி ஊதியவள், சீத்த இலைகளை கல்லால் நசுக்கி சோறாக்கியவள், தேன் மிட்டாயினை வான் பார்க்க தூக்கி பிழிந்து வாயில் ஊற்றியவள், அடிபம்பில் எம்பி எம்பி குதித்து குடத்தை நிரப்பியவள், ஜோடிப்புறா விளையாடி காயம்பட்ட முட்டிக்காலில் மண் வைத்தவள், நாடு பிடித்தலில் தோழிக்காக பெரிய இடத்தை தந்துவிட்டவள், பிடித்தவர்கள் பெயரை கரும்புலகையில் எழுதி மாட்டி வைக்காது விட்டவள், காய்விட்ட நண்பனுக்காக விம்மி விம்மி அழுதவள், வீட்டுப் பாடம் எழுத பழைய நோட்டு காகிதங்களை தைத்து கொண்டவள், திரும்ப இயலா காலங்களை புன்னகைகளால் நிரப்புபவள், அவள் பால்ய குலத்தில் கல்லெறிந்துவிட்டு கால்நனைய அமர்ந்து கொண்டவள். சுபி. நன்றி.